ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை பயிறு கறி எப்படி செய்கிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி இதில் உள்ள முக்கிய பயன்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சத்தான உணவில் பச்சை பயிரும் முக்கியமான பங்கு வகிக்குது. எப்படின்னா, இந்த பச்சை பயிரில் தான் விட்டமின் ஏ, பி, சி, அது மட்டும் இல்லாமல் விட்டமின் டியும் இருக்குது. விட்டமின் டி நமக்கு சூரிய வெளிச்சத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்று. அது நம்மளுக்கு சாப்பாட்டு மூலியமாக கிடைக்குதுன்னா அது இந்த பச்சை பயிர்னால மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இதில் இருக்குது. அதாவது நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. மினரல்ஸில் அயனு, அது மட்டும் இல்லாமல் அதிக அளவு புரோட்டீனையும் இது கொண்டுள்ளது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிபியும் நிலையாக வச்சுக்கிறது உதவும். ஸோ இந்த உணவு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த சத்தான உணவாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் அடிக்கடி கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இப்போ நம்ம செய்யப்படுற இந்த கிரேவி சப்பாத்தியோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு, நம்ம பாயில் ஊற்றலாம். இப்போ நம்ம ஜீரா கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். அடுத்து மிளகா சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கிடலாம். நல்லா வதக்கிக்கிடலாம். கார்லிக் சைடு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா போட்டு வதக்கிக்கிறோம். கார்லிக் நல்லா கலர் மாற வர நல்லா வதக்கிக்கிறணும். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கிறோம். அடுத்து நம்ம வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டோம்னா நமக்கு அந்த எவ்வளோக்கு வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கிட்டோம். இப்போ நமக்கு மொத்தமாக வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கின பிறகு நமக்கு அந்த பாசிப்பயிறு கிரேவி நல்லா இருக்கும். நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக மீடியமாக மஞ்சள் பொடி கொஞ்சம் வதக்கணும். லைட்டாக சேர்த்தா போதும். மஞ்சள் பொடி ஆட் பண்ணியாச்சு. அடுத்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கரம் மசாலா, சீரகப்பொடி, அப்புறம் மிளகாய் பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே மொத்தமாக போட்டுரும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம உப்பு இதில் கம்மியாக தான் போடணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பயிர் அவிக்கையிலே கொஞ்சம் உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கோம். அதனால் தேவையான அளவு கம்மியான உப்பு. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டரு 3/4 லிட்டருக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலா பச்சை வடை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறோம். ஓகே, இப்போ நமக்கு வந்து மசாலா வந்து நல்லா வத்தி கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஃபாயில் பண்ணி வச்சுருக்க ஒரு 300 கிராம் பாசி பயிரை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி பரட்டிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.